உங்களுக்கு இருக்கு இந்த கால் வலி தான் ரொம்ப ஜாஸ்தி. இது கூட அப்புறம் வரும். கொஞ்சம் பின்னாடி பாருங்க. இந்த கால் கொஞ்சம் பரவாயில்ல. இந்த கால் கொஞ்சம் பரவாயில்ல. இந்த கால் தான் கொஞ்சம் வரும். நீங்க தான் பெயின் வந்து சார். ரொம்ப பரவாயில்ல இப்போ. ஆமா நல்லா கேட்கலாம் சார். படுத்துங்க.
ஓகே, அப்படியே முன்னாடி திரும்புங்க. அப்படியே மேலே தூக்குங்க. ஓகே, இந்த கால் தூக்குங்க. ஓகே, இந்த கால் தூக்குங்க. ஓகே, கால் தூக்குங்க மேலே. தூக்குங்க. கீழே வைங்க. ஓகே, இப்போ கால் தூக்கி பாருங்க. இது என்ன விஷயம்னா, முன்னாடி பேக் பெயின் இருக்கும்போது விட்டீங்க இல்லைங்களா? இப்போ பேக் பெயின் இல்லை, நர்வஸ் இருக்கு இல்லையா, பேக்ல சில பேருக்கு பெண்டோ சென்ட்ரல் வாங்கி வந்துடாமா நம்மளால கால தூக்க முடியாது. நிறைய பேருக்கு இருக்கு. இப்போ நீங்க ஒரு ஜாப் வந்து உட்கார்ந்து போகிற ஜாப், அப்போ என்ன பண்ணா உட்காரு இல்லையா, இங்கே போய் லாக் ஆகும். இப்போ உங்களுக்கு ஒரு 9% தூக்கலாம், கொஞ்சம் கொடுக்க முடியாது. இந்த லாக் ஆகிடும். இந்த லாக் ஆகிட்டனா உணர்ச்சி இருக்கும், அந்த கால தூக்கம்லாம் நமக்கு தெரியாது. சரிங்களா? இப்போ இன்னைக்கு உட்காந்து உட்காந்துருக்கேன். சம்பளம் போட்டு பாருங்க, ஃப்ரீயாக உட்காரலாம். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காரலாம். இப்போ அதே மாதிரி உட்காந்து எழுதுறீங்க. இப்போ ஒரு ஃபைட் உங்களுக்கு ஆக்சுவலி என்னன்னா, இது இருக்கு இல்லையா, இது டச் ஆகுது, இது முன்னாடி டச் ஆகலை. இது டச் ஆகலைன்னா உட்கார முடியாது. இப்போ அது நான் உங்களுக்கு பண்ணும்போது டச் ஆகுது. டச் ஆகிட்டேன்னா இது ஃப்ரீ ஆகிடும், இது ஃப்ரீ ஆகிட்டு இது ஃப்ரீ ஆகிடும். இப்போ நீங்கள் இப்படி வச்சு உட்காந்து அதே செய்யலாம். ஆமாம், உட்காந்து ஏந்திக்க முடியாது, பேலன்ஸ் இல்லாம. ஒரு 2 நிமிஷம் உட்காந்து வேலை செஞ்சுட்டு ஏந்திருக்கா அப்புறம் ஏந்திக்க புஷ் வராது. பக்கத்துல சப்போர்ட் கொடுத்து ஹோல்ட் பண்ணி தான் ஏந்திருக்கு. அதெல்லாம் ஒரு மசில் இருக்கு இல்லையா, மசில் இங்கே பிடிச்சிடும். அப்புறம் உட்காந்து எடுத்துட்டு சப்பம் இப்படி உட்காரும் சார். உட்காந்து வேலை செய்யலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து எனக்கு இது அலாரமா அடிக்க ஆரம்பிச்சிடும். வலிக்குது. அப்ப ஏந்திக்கும் போது பாத்தீங்கன்னா இப்ப ஏந்திக்க முடியாது. பக்கத்துல பிடிச்சி அதுக்கு நான் ஒரு ஆயில் பண்ணுறேன். சரி சார், இது அப்ளை பண்ணுறேன். ஓகே சார். இந்த நீ மட்டும் சார் விளையாட போகுது, அப்போ ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாயிண்ட் மீட் பண்ண போகுது ஹெவி பெயின் அடிக்குது. ஓகே, எனக்கு அது மட்டும் ஏன்னு தெரியல. இந்த இடம் நார்மலா சுனிக்குமா இருக்குன்னு தெரியல. நம்ம ஏதாச்சும் ஒரு ஹோல்டிங் ஏதாச்சும் வெயிட் பிடிச்சி தூக்கிட்டு இப்போ சிலிண்டரை பிடிச்சி தூக்கி ஒரு ஸ்டெப் ஃப்ரண்ட்ல வச்சா ஒரு ஸ்டெப்ல மட்டும் இப்படி ஃப்ரண்ட்ல இடிச்சு இப்போ கூட எனக்கு உட்கார போது எனக்கு பெயின் ஹிட் ஆச்சு. ரொம்ப நேரம் வரும் கரெக்டா இந்த இடம் சார். இந்த இடத்துல எனக்கு அது இது நசுக்க போகுது, செம்ம பெயின் வருது சார்.
கொஞ்சம் பின்னாடி போங்க. அந்த இந்த பெயின் இருக்கு இல்லையா, நம்ம இப்போ எடுத்து விட்டாச்சு சரியா. ஸ்ட்ரென்த்னிங் இல்லைன்னா கூட ஓவர் வெயிட் இருக்கும்போது இப்படின்னா லைட் இருக்கும் சரிங்களா. வேற ஒன்றும் பண்ண தேவை, எல்லாம் ப்ராப்பராக இருக்கு. கொஞ்சம் பவர் பண்ணி கம்மியாக இருந்தால் கூட அந்த இடத்துல லிஃப்ட் பண்ணி இப்படி பண்ணால் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணீங்கன்னா மாடி இருந்துச்சு சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறீங்க. அது பண்ணும்போது நீங்கள் கை டச் பண்ணுங்க. ஓகே, டச் பண்ணும்போது என்ன பண்ணிருக்கீங்க, ஃபோன் பண்ணி அப்போ என்ன பண்ணணும், மற்ற இடத்துக்கு ஸ்ட்ரென்த்னிங் போகுது இல்லையா, எல்லாத்துக்கும் பதிலாக ஃபுல்லாக இங்கே போயிருக்கு. இந்த மார்னிங் எந்திரிச்சு பண்ணணும். பண்ணுறது என்னன்னா மற்றதெல்லாம் இருக்கும். இது ஃபர்ஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இதெல்லாம் ஃப்ரீயாக அப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். நம்ம என்ன பண்ணீங்கன்னா இது விட்டுணும். நம்ம கடைசியை நமக்கு வெயிட் எடுக்கும்போது மட்டும் தேவைப்படும். அப்போ ஸ்ட்ரென்த்னிங் ரிசீவ் ஆகிடும் கரெக்டாக தரம். கேம் ஆடும்போது ரொம்ப மூவ் பண்ண மாட்டேன். இப்போ கொஞ்சம் மூவ்மெண்ட் ஜாஸ்தி ஆக ஆக என்ன ஆகுதுன்னா அப்பதான் எனக்கு வெயிட் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட்லாம் ஒரு கொஸ்டின் நிற்போ 2 ஸ்டெப் மேலே போக மாட்டேன். ஒரு 4 ஸ்டெப் 5 ஸ்டெப் கண்டினியூஸாக இருக்க போகுதுன்னா ஒரு ஸ்டெப் இப்படி கொஸ்டின் போகும்போது அந்த மூமெண்ட் இப்படி வச்சு வாட்டி ஒரு லாக் மாதிரி ஆகும். ஒரு 2 மினிட்ஸ் வந்து அன்பீரபிள் பெயின் மாதிரி ஆகிடும். அப்படியே உட்காந்துருவாங்க. உட்காந்து கொஞ்சம் நல்லா ஒளி விட்டுருக்காங்க தான் அந்த கேமே பண்ண முடியுது. அதுக்கு என்னன்னா நான் இப்போ சொல்ல பார்த்தீங்களா, இது மட்டும் பண்ணுது. பண்ண என்ன ஆகுனா நல்லா ஸ்ட்ரென்த்னிங் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன எதுக்கு எடுத்தால் நம்ம ஃப்ரண்ட் ரைட் வைக்கிறீங்க, அதனால அந்த பெயின் இருக்கும். காலை எழுந்திரிச்சு அந்த ஒரு 7 days கண்டினியூஸாக பண்ணுங்க. அது பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் இந்த பெயினே மறந்துடுவீங்க. சரிங்களா. அதுக்கப்புறம் அதை விட்டதுக்கப்புறம் அதை தெரியும். ஒன்ஸ் நீங்கள் கெயின் பண்ணிட்டீங்கன்னா, வெயிட் கெயின் பண்ணிட்டீங்கன்னா திரும்பி அந்த ப்ராப்ளம் வராது. பவர் தான் விஷயம். நான் அந்த ஆயில் தரேன் அப்பப்போ இங்கேயும் லைட்டா ஆர்ட் ஆயில் தரேன். ஜஸ்ட் இங்கேயும் அங்கேயும் இருக்கா.